ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுல இந்த வாரம் வர்ற ஸ்டாக்கில் வந்து இந்த ஒரு ஷெரோகி கெடா ஒன்று இருக்குது. இது ஒரு 2 ஆடாக எடுத்தோம். இதுவும் இந்த ஒரு கருப்பு ஆடும் சேர்ந்து எடுத்தோம். இந்த கெடா வந்து யாரும் ஷெரோகி வளர்ப்பு கெடா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் இதை தனியாக வீடியோவாக போடுறேன். நான் யார் வேணும்னா சொல்லி வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து அதர் டிஸ்ட்ரிக்ட் வெளி ஊருக்கு வந்து என்னால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. யாரும் வசதி இருந்ததுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கிற மாதிரினா எடுத்துக்கோங்க. நல்ல ஆடு, பல்லு போடாத ஆடு. முகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்ச் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த மூஞ்சியெல்லாம் கொஞ்சம் நல்லா குட்டையாக இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது ஆடு. நல்ல வளர்ப்புலையும் இருக்குது. எனக்கு வேணும், ஒரு ஆசைக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி வளர்க்குறவங்க நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. நமக்கு அங்கே வந்து இறங்குறப்ப டிரான்ஸ்போர்ட் சார்ஜோடு சேர்த்து இந்த ஆடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 15,000 ரூபா வரும். ஒரு 200-300 ரூபா கூட குறைய வரலாம். பட் ஆனால் 15,000 ரூபா வரும். யாரும் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். இது பல்லு போடாத ஆடு தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மாதம் to 7 மாதம் கிடாவாக இருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது உயிர் எடை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 34 கிலோ இருந்தது இங்கே நாங்கள் செக் பண்ணப்போ. பட் நாங்கள் வந்து ஆடு நல்லா குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட ஆனாலும் பரவாயில்லன்ற மாதிரி எடுத்துருக்குறோம். அங்கே நமக்கு டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து நமக்கு 15 ரூபான்னு இந்த ஆடு கொடுக்கலாம். யாரும் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் நீங்கள்.